ஹாய் லவர்ஸ், இந்த ஹியூமிடிஃபையரில் பார்த்தீங்கன்னா ஒரு பக் இருந்துச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இதோட அந்த ஹியூமிடிஃபையர் மாடல்லே ஒரு சார்ஜிங் போர்ட் இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா 2-in-1 பேட்டரி போட்டு நம்ம சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ண முடியும். அது பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மைக்ரோ யூஎஸ்பி கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். பட் அதில் மைக்ரோ யூஎஸ்பி கனெக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் கனெக்ட் பண்ண பேட்டரி வந்து சார்ஜ் ஆகலை. அதுக்கு பதிலாக தான் அதில் வந்து அடிஷ்னலாக ஒரு சார்ஜிங் போர்ட்டு வச்சு அதை வந்து மேக் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ அதை ஓப்பன் பண்ணி இதில் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜிங் மாடல் வச்சு செப்பரேட்டாக பேட்டரியை சார்ஜ் பண்ணி நம்ம இது யூஸ் பண்ண போகிறோம். 2-in-1 யூஸ் பண்ணிக்கலாம், மைக்ரோ யூஎஸ்பி போட்டு டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம், அடிஷ்னலாக சார்ஜிங் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜிங் மாடல் தான். இது பற்றின இது எப்படி யூஸ் பண்ணலாம், எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இதில் எவ்வளோ வோல்ட் பேட்டரியிலேருந்து எவ்வளோ வரைக்கும் நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம் டீட்டெயில்ஸ் அந்த வீடியோலேயே இருக்கும். இப்போ இதில் கனெக்ஷன்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் தான் பண்ண போகிறோம். நம்ம ஹியூமிடிஃபையர் மாடலில் தான் அதாவது பேட்டரி வந்து சால்டரிங் பண்ணியிருந்தோம் டேரெக்டாக யூஸ் பண்ணுறதுக்கு. பட் அதில் வந்து சார்ஜிங் ஆகலை. அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக தான் இப்போ சார்ஜிங் மாடல் வச்சு நம்ம சார்ஜ் பண்ண போகிறோம். இப்போ பழைய கனெக்ஷன் எல்லாத்தையுமே நம்ம டீசால்டரிங் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட் இந்த பேட்டரி வந்து சார்ஜிங் மாடலில் அதோட பாசிட்டிவ் நெகட்டிவில் சார்ஜ் பண்ணி அவுட்புட்டை தான் நம்ம எடுத்து நம்ம ஹியூமிடிஃபையரில் கொடுக்க போகிறோம். இந்த சார்ஜிங் மாடல் ப்ளஸ் பவர் பேங்க் மாடல், இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் பற்றின வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். எது பெட்டர், எதை எங்கெங்கே யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது அந்த வீடியோவில் ஃபுல்லாக இருக்கும். இப்போ பேட்டரியை நம்ம சால்டரிங் பண்ணிக்கலாம். இந்த பவர் பேங்க் மாடல் நம்ம பேட்டரி யூஸ் பண்ணுறது மூலம் பார்த்திங்கன்னா பேட்டரி ஷார்ட் சர்க்யூட் ஆகாமல் இருக்கும். ஏன்னா இதில் சிங்கிள் சேனல் பிஎம்எஸ் இருக்கிறனால பேட்டரி வந்து ஷார்ட் சர்க்யூட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பிஎம்எஸ் வந்து பேட்டரியை டிஸ்கனெக்ட் பண்ணிடும். அதனால் நம்ம சர்க்யூட்டும் ரொம்பவே சேஃபாக தான் இருக்கும். அதனால் இந்த மாடல் யூஸ் பண்ணுறது ரொம்பவே சேஃப் தான். இதில் மைக்ரோ யூஎஸ்பி சப்போர்ட் ப்ளஸ் 5 வோல்ட் நீங்கள் டேரெக்டாகவே சால்டரிங் பண்ணி கொடுத்துக்கலாம். அதை பற்றின வீடியோ லிங்க்கும் அதிலேயே இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இதில் அவுட்புட்டுக்கு 2 வயரை சால்டரிங் பண்ணிக்கலாம். இதில் கனெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோதான். இது வந்து சிங்கிள் சேனல் பிஎம்எஸ் இருக்கிற ஒரு சார்ஜிங் மாடல். நெக்ஸ்ட் இதை வந்து ஹியூமிடிஃபையர் மாடலில் நம்ம சால்டரிங் பண்ணிக்கலாம். பெருசாக இல்லை, பேட்டரி கனெக்ட் பண்ண அதே இடத்துல தான் இந்த சார்ஜிங் மாடல் அவுட்புட்டை கனெக்ட் பண்ண போகிறோம். இதனால் பார்த்திங்கன்னா ஹியூமிடிஃபையரில் இருக்கிற அந்த மைக்ரோ யூஎஸ்பி நீங்கள் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதில் கொடுத்தீங்கன்னாவே டேரெக்டாக சீரிஸ் கனெக்ஷன் நமக்கு ஒர்க் ஆகும், பேட்டரிலையும் ஒர்க் ஆகும், அதே சமயம் பேரலாக மைக்ரோ யூஎஸ்பியோட பவர்லேயும் நமக்கு ஒர்க் ஆகும். இப்போ ஆன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள், ஹியூமிடிஃபையர் வந்து ஒர்க் ஆகுது. இப்போ இதை உள்ளே வச்சு அசம்பிள் பண்ணிடலாம். ஆல்மோஸ்ட் கனெக்ஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சுது. இப்போ அதை கேஸ்குள்ளே வச்சு அசம்பிள் பண்ணுறது மட்டும்தான் ஒர்க். இதை நான் உங்களுக்கு என்னோடய பவர் பேங்க் மாடலில் சார்ஜ் போட்டும் காட்டுறேன் பாருங்கள். இப்போ சார்ஜ் ஆகிட்டுருக்கு. சேம் டைம் பாருங்கள் பேரலாக நமக்கு ஹியூமிடிஃபையர் ஒர்க் ஆகிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டபுளாக நான் மேக் பண்ண பவர் பேங்க் தான். இதோட வீடியோ லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது வந்து 10 Ah இருக்கிற ஒரு பவர் பேங்க். ஆல்மோஸ்ட் முடிஞ்சது. நம்ம செட்டப் இவ்வளோ தான். இப்போ இந்த சைட் பார்த்திங்கன்னா யூஎஸ்பியில் வந்து சார்ஜ் போகிறதுக்கு கட்டிங் போட்டுக்கலாம். இப்போ ஆல்மோஸ்ட் முடிஞ்சது. இப்போ சார்ஜ் போட்டு காட்டுறோம் பாருங்கள், சார்ஜ் ஆகிட்டே இருக்குது. இந்த கேஸ்குள்ளேயே எல்லாமே போர்ட்டபுளாக வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள் செட்டப் எப்போ இருக்குன்னு. ஃபஸ்ட்டு பவர் பேங்க் மாடல், நெக்ஸ்ட்டு நம்ம ஹியூமிடிஃபையர், அடியில் வந்து பேட்டரி இருக்குது. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிட்டு நான் வாட்டர் கேன் போட்டு உங்களுக்கு இதை ஒர்க் பண்ணுறது எப்படின்னு காட்டுறோம் பாருங்கள். இதில் நீங்கள் சார்ஜ் போர்டு யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா மினிமம் 1.5 hours வரைக்கும் நமக்கு பேட்டரி பேக்கப் வரும். இது போர்ட்டபுளாகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நமக்கு. ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது. இப்போ நம்ம சர்க்யூட் ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. இந்த ஹியூமிடிஃபையரோட ஃபுல் மேக்கிங் வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இது போல் மேலும் வீடியோஸ் வேணும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.